இழந்தது எதுவென்று யோசிக்காதே, இருப்பது எதுவென்று யோசி. போனது எதுவென்று யோசிக்காதே, நிலைப்பது எதுவென்று யோசி. விலகியது எதுவென்று யோசிக்காதே, விருப்பம் எதுவென்று யோசி. விட்டது எதுவென்று யோசிக்காதே, பெற்றது எதுவென்று யோசி. காயத்தை யோசிக்காதே. நீ உயிராக நேசித்த உறவு உன்னை விட்டு சென்றதை நினைத்து வருத்தப்படாதே. ஏன் சென்றோம் என்று அவர்கள் வருந்தும் அளவிற்கு வாழ்ந்து காட்டு. இதை நீ பழிவாங்கும் நோக்கத்திற்காக செய்யாதே. இப்போது உன்னை தேடி வந்த உறவிடம் உன் அன்பின் அழகை உணர்த்திடு. இப்போது ஜெயித்தது நீ அல்ல, உன் அன்பை பெற்ற துணையும் உன் அன்பும் தான். இவற்றை இப்போதே மாற்றிக்கொள்ளாவிட்டால் காலம் கடந்த பின் வருந்தி பயனில்லை. கவலைப்படுவதற்கு அதிக நேரம் ஒதுக்குவது, மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி அதிகமாக கவலைப்படுவது, நீங்கள் நேசிக்கும் மக்களிடம் உண்மையான உணர்வுகளை காட்டாமல் இருப்பது, உங்கள் ஆர்வத்தை பின்பற்றாமல் இருப்பது, நிகழ்காலத்தில் முழுமையாக வாழாமல் அற்புதமான தருணங்களை அனுபவிக்காமல் இருப்பது, போதுமான பயணம் செய்யாமல் இருப்பது, சவால்களை துணிந்து எதிர்கொள்ளாமல் இருப்பது, அன்புக்குரியவர்களுடன் மிக குறைந்த நேரம் ஒதுக்குவது. நாம் யாருக்காக உருகி உருகி வாழ்கிறோமோ அவர்களே நம்மை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனப்படுத்தும் போது வரும் வேதனை தான் தாங்கிக் கொள்ள முடியாதது. நம் உறவு அவர்களுக்கு முக்கியம் என நினைத்திருந்தால் நம் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தவறி இருக்க மாட்டார்கள். யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளாதவரை நமக்கு நம்மை தவிர வேறு எதிரிகளும் இல்லை, துரோகிகளும் இல்லை. நீ செய்யும் தவறுகள்தான் உன்னை கூர்மையாக்கும் கற்கள். தவறு நடந்தால் தலை துணியாதே, உன் பிழைகளை கற்றுக்கொண்டு நிமிர்ந்து பார். புதிய ஆரம்பம் ஒவ்வொரு நொடியும் உனக்காக காத்திருக்கிறது.